Hi friends, in this video, we will see the kids use silver anklets and bangles collections in the vlog. So, if you want to use the video, skip the video. So, if you want to see our channel, please subscribe and click the bell icon. If you want to see our channel, please click the future videos. In the shop order address and details, in the description box. So, if you want to check it out, so, if you want to message me, gold rate and silver rate. So, Saravana store, LA shop, Insta pages open பண்ணிருக்காங்க அதுல ডেইলি உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருக்காங்க கோல்ட் ரேட் என்ன இருக்கு সিলவர் ரேட் என்ன இருக்குன்னு சோ அவங்களுடைய பேஜ நீங்க ஃபாலோ பண்ணி ஃபர்தர் டீடைல்ஸ் எல்லாமே நீங்க கலெக்ட் பண்ணிக்கலாம் சோ அதோட லிங்க் எல்லாமே நான் கீழ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கறேன் வேணும்ங்கறவங்க அதல போய் செக் பண்ணி பாருங்க சோ நம்ம இந்த vlogல பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்ஸ் வேர் பண்ணக்கூடியது இது தண்ட பேட்டர்ல கொடுத்திருக்காங்க இது ஆண் குழந்தைகளும் யூஸ் பண்ணிக்கலாம் பெண் குழந்தைகளும் யூஸ் பண்ணிக்கலாம் So, this is the key. This is the size of the new baby. So, this is the size of the new baby. So, you can see it in a copper pattern. This is very plain and simple. So, daily, you can try this collection. If you don't have a very good design, you can try this collection. So, you can see it in a screw pattern. You can see it in two joints. This is weight 31 grams. This is size 5.5. This is the size of the கொலுசிமே டாக் பண்ணி மென்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க சோ எதுக்குமே பாத்தீனா வேஸ்டேஜ் கிடையாது ப்ளஸ் நம்ம GST மட்டும் பே பண்ற மாதிரி இருக்கும் இது ரொம்பவே சிம்பிளா இருந்துச்சு ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கு ஃபுல் அண்ட் கான்செப்டே ப்ளெயின்ல சின்னதா ஒரு எனாமல் ஃபினிஷிங் ஹார்ட் அண்ட் ஷேப்ல கொடுத்திருக்காங்க கொஞ்சம் தள்ளி தள்ளி மூணு முத்து ஃபினிஷிங் வருது சோ இதெல்லாம் ரொம்பவே சிம்பிளாவும் அழகாவும் இருந்துச்சு சோ இதனுடைய weight 31 grams இதனுடைய சைஸ் பாத்தீங்கனா 6 வரக்கூடியது சோ இதுலயே பாத்தீங்கன்னா ஸ்மால் சைஸஸ்மே அவேலபிளா இருக்கு இதுவுமே 6 தான் இதுல எந்த சலங்கையுமே இல்லாம வெறும் தண்டை மட்டும் கொடுத்திருக்காங்க பசங்களுக்குலாம் இந்த மாதிரி சலங்க இல்லாம நிறைய பேர் சாய்ஸ் பண்ணுவீங்க அவங்களுக்கு இந்த மாதிரியான தண்ட கலெக்ஷன்ஸ் ரொம்பவே ஆப்டா இருக்கும் இதுலயே லோ வெயிட்லயே வச்சிருக்காங்க ஹையஸ்ட் வெயிட்லயே வச்சிருக்காங்க இது 41 கிராம்ஸ்ல நார்மல் வெயிட்ல இருந்துச்சு சோ இதோட சைஸஸ்லாம் பாத்தீங்கன்னா 6 அந்த மாதிரி வரக்கூடியது தான் இது சைஸ் பாத்தீங்கன்னா 8 So, this is the same concept, but this is the normal finishing in the center. This is the enamel in full thunder pattern. So, you can see a single muhame finishing look. So, it's very beautiful. This is the weight 40 grams. So, this is plain. So, this is the simple wear. This is the weight 26 grams, 6.5. Sizes la varakudiyadhu screw kit mattum enamel finishing koduthirukanga full circle e ungalku plain la ring ring join panna madirana or finishing la koduthirukanga rombe beautiful ah irundhuchu so idhuvume tandeyile ungalku simple ah varakudiyadhu salanga mutti edhuvume illama light weighted la varakudiya collections 24 grams varudhu idhunudaiya size 5 so indha maadhiri adjustable la varakudiya collections ellame newborn ku rombe apt ah irukum so kids la newborn kids ku paathina indha maadhiri Pain la moon mutta salanga vacha maadhiri collections podalam so ungalku kaal la edhum keerada alavukku rombe safety ah irukum idhunudaiya weight 25 grams 8.5 sizes la varakudiyadhu idhu adjustable size da 5 years varaikum indha maadhiri collections use pannikalam so konja fat ah irundhaalum konja periya size neenga vaangikalam so idhuvume adjustable type da idhu ungalku normal ah plain ah varum so mele mattum konja enamel finishing la designs maari koduthirukanga thalli thalli idhunudaiya weight 25 grams Sizes padina file la varakudiyadhu idhuvume plain ah varakudha adjustable type endha mutti illamale koduthirukanga 13 grams la varudhu idhu 17 gram adjustable type la varakudiyadhu size padina 6 indha mari tag la ellathilume mention pannirukanga idhella light weight la varakudiyadhu collection so adhu mattum illa indha mari otha silangala varakudiya kolusu collections me irukku kuzhangalukku indha mari salanga vechi podumbodhu rombave like panni seekram nadakarampaanga so idhu ungalku thalli thalli ungalku otha muttu mari nalla full finishing koduthirukanga idhudaiya weight 89 grams la varudhu idhudaiya size 6.5 la varakudiyadhu idhula different pattern la varakudiya salanga kolus irukku idhu paathina ungalku ovvoru layer lume rendu salanga koduthirukanga idhudaiya weight 136 grams la varakudiyadhu size 6 so indha mari nalla nara salanga varakudiya collections la vechirukanga so idhume ratta sangali potta madriyana salanga mottu vechirukanga romba beautiful ah irundhuchu mele ungalku jilepi pattern la nalla patta chain mari koduthirukanga romba beautiful ah irundhuchu kaal naranja mari irukum kuzhangalukku la idhinudaiya weight 127 grams la varakudiyadhu idhinudaiya size 6 so next idhume paathina ungalku romba beautiful ah irundhuchu traditional look la koduthirukanga keela ungalku nalla nerukkamana salanga mottu koduthirukanga
ஸோ இதனுடைய வெயிட்மே 131 grams வருது. இதனுடைய சைஸ் 6 வரக்கூடியது. ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா லோ ரேட்டில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ இது ஒத்த சிலங்கு கொலுசில் வரக்கூடியது தான். ஸோ இதெல்லாம் லைட் வெயிட்டட் கலெக்ஷன்ஸ். இதனுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 75 grams. ஸோ இதனுடைய சைஸஸ்மே உங்களுக்கு 6 வரக்கூடியது. ஸோ ஒத்த சிலங்குனால உங்களுக்கு வெயிட் ரொம்பவே கம்மியாக வருது. குழந்தைங்க பார்த்தீங்கன்னா 5 வரைக்கும் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணிக்கலாம். ஸோ மோஸ்ட்லி நீங்கள் சலங்கெல்லாம் சூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஒத்த சலங்கை சூஸ் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு அப்போ தான் கை கால் வெயிட் இல்லாமல் அவங்களுக்கு ஃப்ரீயாக நடக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், நல்ல சலங்கையும் கேட்கும். ஸோ இது பாருங்கள் உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. முத்து பேட்டர்னில் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் தழுத்தில் எனாமல் ஃபினிஷிங் வருது. இதில் சலங்கு எதுவுமே வராது. லைட் வெயிட்டட் கலெக்ஷன்ஸ், நல்லா பார்க்க பார்வையாக இருக்கும். 71 grams வருது. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நல்ல வெயிட்டாகவும் இருந்துச்சு. ஸோ டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட்ல வருது. இந்த மாதிரி நார்மல் செயினுக்கு கீழே தழுத்தலி 3 முத்து வர மாதிரியான கலெக்ஷன்ஸ்ல நிறைய பேட்டர்ன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதனுடைய வெயிட் 51 grams வரக்கூடியது. ஸ்க்ரூ பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க, அதுலேயுமே கீழே 3 முத்து வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா சேம் டிசைன்ஸு சைசஸ் வச்சிருக்காங்க. ஸோ சேம் அதே தான், இது நல்லா பெரிய சைசஸ்ல வருது. டிசைனுமே நல்லா பார்வையாக கொடுத்துருக்காங்க, நல்ல சலங்க சவுண்ட் கேட்குற மாதிரியான பேட்டர்ன் தான். இதனுடைய வெயிட்மே 68 grams. இதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 6.5 சைசஸில் வரக்கூடியது. சேம் டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் சைசஸ்லேருந்து ஹை சைசஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் கிராம்ஸ் வெயிட்லேயுமே இருக்குது. சேம் டிசைன்ஸில் இந்த ஷாப்பில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தழுத்துலேயும் 3 முத்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஃபினிஷிங் லுக் உங்களுக்கு ஃபுல் முத்து இருக்க மாதிரியான கவர் பண்ணியிருக்காங்க. பட் அதெல்லாம் சலங்க கேட்காது, இந்த 3 முத்தில் மட்டும்தான் சலங்க கேட்கும். ஸோ இதெல்லாம் பார்வையாக வர மாதிரி ஃபினிஷிங் லுக் கொடுத்துருக்காங்க. இதனுடைய வெயிட் 64 grams. இதனுடைய சைஸ் 6 வரக்கூடியது. ஸோ நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா செயின் லேயர் லேயராக வர மாதிரி கொடுத்துருக்காங்க. பெரியவங்க போடுற மாதிரியான பேட்டர்ன் தான். பட் உங்களுக்கு அந்த செயின் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனால சீக்கிரம் அறந்துடாது. கொஞ்சம் தள்ளித்தள்ளி 3 முத்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இல்லை நார்மல் ஃபினிஷிங்கே கொடுத்துருக்காங்க தள்ளித்தள்ளி வரக்கூடியது. ஸோ இந்த மாதிரியான கொலுசெல்லாம் குழந்தைங்க கால் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். இதனுடைய வெயிட் 74 grams வரக்கூடியது. ஸோ நெக்ஸ்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்ட் இல்லாமல் வரக்கூடிய தள்ளித்தள்ளி வரக்கூடிய 3 முத்தில் மட்டும்தான் உங்களுக்கு சவுண்ட் வரும். இதனுடைய வெயிட் 76 grams. ஸோ ஒவ்வொரு டிசைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்காக இருந்துச்சு. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள் சில்வரில். இது எது பார்த்தீங்கன்னா சேம் உங்களுக்கு சவுண்ட் இல்லாமல் வரக்கூடியதோ அந்த 3 முத்தில் மட்டும்தான் சவுண்ட் வரும். இதனுடைய வெயிட் 17 grams. இதனுடைய சைஸ் 6.5 வரக்கூடியது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பேங்கிள் வெரைட்டிஸில் வரக்கூடியதான். சில்வரில் பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டட் கலெக்ஷன்ஸ்லேருந்து கிடைக்குது. இது 12 grams வரக்கூடியது. இதனுடைய சைஸ் 5. ஸோ உங்களுக்கு சென்டரில் மட்டும் காப்பு மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. பேக் பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது 11 grams வரக்கூடியது. ஸோ மோஸ்ட்லி குழந்தைங்களுக்குலாம் வளையல் வாங்கணும்னு நினச்சேன்னா இந்த மாதிரி பிளாக் கலர் பீட்ஸ் இருக்க மாதிரி வாங்க, கண் திருஷ்டி போயிடும் சொல்லுவாங்க. ஸோ இது 13 grams வரக்கூடியது. சைசஸ் 5 தான். இதுலேயுமே உங்களுக்கு பிளாக் பீட்ஸ் அண்ட் சில்வர் பீட்ஸ் இருக்க மாதிரிலாம் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சென்டரில் மட்டும் உங்களுக்கு காப்பு மாதிரி டிசைன்ஸ் வருது. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. சேம் பார்த்தீங்கன்னா சேம் டிசைன்ஸில் இந்த பால்ஸோட டிசைன்ஸ் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு அரிசி நெல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு சிலதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வர் பால்ஸ் ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு நெருக்கமாக இருக்கும் போது பார்த்தாலே தெரியும் ஒவ்வொரு பேங்கிள்ஸ்க்குமே நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது சில்வர் பால்ஸ். இது பார்த்தீங்கன்னா சிலிண்டர் ஷேப்பில் வரக்கூடிய டிசைன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேயுமே பிளாக் பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே 11-12 அந்த மாதிரி கிராம்ஸில் வரக்கூடியது தான். இதனுடைய வெயிட் 13 grams வருது. ஸோ இதுலேயுமே உங்களுக்கு பிளாக் பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பிளாக் பீட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மைனூட்டான டிசைன்ஸ் மாற்றிருக்காங்க. இதோட தண்டையோட சென்டர் பாயிண்ட் மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதனுடைய வெயிட் 14 grams வரக்கூடியது. இதில் 3 பீட்ஸ்க்கு அப்புறம் ஒரு சில்வர் பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனுடைய வெயிட் 14 grams. சைசஸ் 5. இதுவுமே 13 grams 5 சைசஸில் வரக்கூடியது தான். ஸோ இதனுடைய பீட்ஸ் ஒர்க் பார்த்தீங்கன்னா பிளாக் பீட்ஸ் அண்ட் 3 சில்வர் பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதிலே வரக்கூடிய இன்னொரு கான்செப்ட் இது பார்க்கும்போது உங்களுக்கு சேமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் மைனூட்டில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ் மாற்றிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்த மாதிரி தான் சேம் இதே இதில் வரக்கூடிய சைசஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதனுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 grams. சைசஸ் 5 வரக்கூடியது. ஸோ நெக்ஸ்ட்டுமே பேங்கிள்ஸ் பேட்டர்னில் தண்டையோட சென்டர் பாயிண்ட்டில் மட்டும் உங்களுக்கு நல்ல பார்வையாக கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு பிளாக் கிறிஸ்டல்ஸ் அண்ட் பிளாக் பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேங்கிளுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 grams வரக்கூடியது. சைசஸ் 5 தான். ஸோ உங்களுக்கு டிசைன்ஸ் காமிக்கிறதுக்கான தான் எல்லா பேங்கிள்ஸுமே ஒவ்வொன்றும் எடுத்து காமிச்சிருக்கேன். உங்களுக்கு மைனூட்டாக நோட் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு கான்செப்ட்டுமே டிஃப்ரெண்ட்ஸாக மாற்றிருக்காங்க. சைசஸ் அண்ட் வெயிட்ஸ் கூட டிஃப்ரெண்ட்ஸாக இருக்குது. இது 13 grams வரக்கூடியது. 5 சைசஸில் தான். ஸோ இதுலேயுமே பேக் பீட்ஸ் அண்ட் சில்வர் பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் இந்த பேங்கிள்ஸ் 14 grams வரக்கூடியது.
ஃபைவ் சைசஸ் தான், இதுவுமே த்ரீ பிளாக் பீட்ஸ் அண்ட் ஒன் சில்வர் பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த ட்ரேல உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய சில்வர் பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ். இது ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு, குழந்தைங்க நல்லா அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய கலர்ஸ் இது எல்லாமே. ஸோ பேபிஸ்க்குனே ஸ்பெஷலாக இந்த மாதிரியான பேங்கிள்ஸ் இப்போ நியூ அரைவில் கொண்டு வந்திருக்காங்க. இதனுடைய வெயிட் 16 கிராம், சைஸ் 5 தான். ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அனார்மல் ஃபினிஷிங், ஸ்டோன் ஃபினிஷிங் நிறைய கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கான்செப்டே பிளெயினில் கிளிட்டரிங் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. சென்டரில் முகப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்டின் ஷேப்பில் சோட்டா பீன் கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க எந்த மாதிரி லைக் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. பக்கத்துலேயே 3 ஃப்ளவர்ஸ் இருக்க மாதிரியான கலர்ஃபுல்லான எனாமல் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸோ குழந்தைங்க ரெண்டு கையிலையும் போடும்போது ரொம்பவே லைக் பண்ணி இந்த மாதிரி வேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டாய்ஸ் இருக்க மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம், அந்த ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்கு. ஸோ இந்த பேங்கிள்ஸோட வெயிட் பார்த்தீங்கன்னா 15 கிராம், சைஸ் 5 வரக்கூடியது. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா அதே பேட்டர்ன் தான், இதில் டிஃப்ரெண்ட் ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு முகப்பு மாதிரி வரக்கூடிய பேங்கிள்ஸ் வெரைட்டிஸ் தான். இதில் ஒயிட் வித் க்ரீன் ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதனுடைய வெயிட் 14 கிராம்ஸ், சைஸஸ் 5 வரக்கூடியது. இது பிளாக் பீட்ஸில் வரக்கூடிய பேங்கிள்ஸ் தான். ஸோ இதனுடைய வெயிட் 11 கிராம், சைஸ் 5. ஸோ நெக்ஸ்ட்டுமே ரொம்ப ஃபேன்சியான சில்வர் பேங்கிள்ஸ், இது 16 கிராம்ஸில் வருது. இதில் ஒயிட் வித் ப்ளூ ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த ஒரு ஸ்டோன்ஸுமே இல்லாமலும் நீங்கள் வாங்கிக்கலாம், இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்க உங்களுக்கு ஃபேன்சி லுக்கில் இருக்கும், இல்லை சில்வர் பேங்கிள்ஸ் இது எல்லாமே. ஸோ இதில் எல்லா விதமான கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு எந்த மாதிரியான கலர்ஸ் பிடிக்குது, அவங்களுக்கு போடும்போது ரொம்பவே லைக் பண்ணி போடுற மாதிரியான கான்செப்ட் எல்லாமே இந்த ஷாப்பில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. இது ப்ளூ வித் ஒயிட் ஸ்டோனில் வரக்கூடியது. ஸோ இந்த மாதிரி பிளெயினாக வரக்கூடிய கலெக்ஷன்ஸுமே இருக்குது, எந்த ஒரு ஸ்டோன் ஒர்க்குமே இல்லாமல். இந்த மாதிரி ஃபேன்சி அட்ஜஸ்டபிள் டைப்பில் வரக்கூடிய பேங்கிள்ஸுமே வச்சுருக்காங்க. இது அட்ஜஸ்டபிள் டைப் தான். இதனுடைய வெயிட் 26 கிராம், சைஸஸ் 5 வரக்கூடியது. இந்த மாதிரி காப்பு பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கான்செப்ட் வச்சுருக்காங்க. இது ஸ்டோன்ஸ் வெரைட்டிஸில் வரக்கூடிய 16 கிராம்ஸ் வருது. ஸோ இதனுடைய சைஸஸ் 5 வரக்கூடியது, இதுவுமே அட்ஜஸ்டபிள் தான். ஸோ நியூ பார்ன் பேபிஸ்க்கெலாம் இந்த மாதிரியான பேங்கிள்ஸ் ரொம்பவே ஆப்டாக இருக்கும். 11 கிராம்ஸ், சைஸஸ் பார்த்தீங்கன்னா 5 வரக்கூடியது. குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் டைப்பில் வாங்கி வச்சுன்னா நீங்கள் அவங்க பெருசானா கூட யூஸ் பண்ணிக்கலாம், அப் டு 11 இயர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரியான பேங்கிள்ஸ் அதெல்லாம். ஸோ இந்த மாதிரி பிளாக் பீட்ஸில் வரக்கூடிய அதிகமான கலெக்ஷன் இந்த ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ப்ளாக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இன்ஃபார்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும் கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சிருக்கு சீக்கிரமே போஸ்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங், பாய்.